பெண்ணே என் நெஞ்சில் சாய்ந்து சாய்கிறாய் நீ அருகில் புரியாத மாயம் செய்கிறாய் உன்னை போலவே நான் இங்கே மயங்கி கிருங்கிதான் போனேனே போதையாக தான் நானேனே தள்ளாடும் ஜீவனே. தொண்டை சரியில்லை, ஒரு ஹார்ஸ் வாங்கிட்டு வரியா? ஓகே. அப்படியே உனக்கு ஏதாச்சும் வேணும்னாலும் வாங்கிட்டு வா. உனக்கு எதுவும் வாங்கல? இல்ல, எங்க அப்பா இன்னைக்கு வீட்ல இல்ல. நான் லேட்டா போனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. உனக்கு ஏதாச்சும் வேணும்னா வாங்கிட்டு வா. எனக்கு என்ன இருக்கு வாங்குறதுக்கு மெடிக்கல் ஷாப்ல? உன்னை டிராப் பண்ணிட்டு போகும்போது தான் வீட்டுக்கு இட்லி வாங்கணும். போலாம்.